நம்ம எல்லாரும் வீட்டு கிச்சன்லயும் ஓரமா ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் உட்காந்துருக்கோம். எஸ், வெல்கம் டு ஹவு திங்ஸ் ஒர்க் சீரிஸ் பார்ட் நம்பர் 2, த மைக்ரோவேவ் ஓவன். ஒரு ரிவர்ல இலைய போட்டா என்ன ஆகும்? அந்த ரிவர் எப்படி போகுதோ அதே டைரக்ஷன்ல அந்த இலையும் போக ஆரம்பிக்கும். கரெக்டா? இதே மாதிரி ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டுக்குள்ள ஒரு சார்ஜை போட்டோம்னா அந்த எலக்ட்ரிக் ஃபீல்டு எப்படி போகுதோ அந்த சார்ஜும் அதே மாதிரி போகும். ஆனா இங்க ஒரு கேட்ச் இருக்கு. என்ன இருக்கும்? எனக்கு என்ன தெரியும்? இலைக்கு வந்து பாசிட்டிவ் மாஸ் தான், நெகட்டிவ் மாஸ் அப்படின்னு கிடையவே கிடையாது. ஆனா சார்ஜஸ்ல பாசிட்டிவ் சார்ஜஸ் இருக்கு, நெகட்டிவ் சார்ஜஸ் இருக்கு. பாசிட்டிவ் சார்ஜை ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்ட்ல போட்டோம்னா அந்த எலக்ட்ரிக் ஃபீல்டு எப்படி போகுதோ அதே டைரக்ஷன்ல போக ஆரம்பிக்கும். ஆனா ஒரு நெகட்டிவ் சார்ஜை போட்டா அதுக்கு ஆப்போசிட் போக ஆரம்பிக்கும். இப்போ என்கிட்ட ஒரு செட்டப் இருக்குன்னு வைங்க, ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் ஒரு நெகட்டிவ் சார்ஜ் ரெண்டுமே இப்படி இருக்கு. நான் அதை வந்து ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டுக்குள்ள போட்டேன்னா பாசிட்டிவ் சார்ஜ் ஒரு டைரக்ஷன்ல போகும், நெகட்டிவ் சார்ஜ் அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷன்ல போகும். கரெக்டா? அப்ப என்ன ஆகும்? இவென்ச்சுவலி தே வில் ஸ்டார்ட் டு ரொட்டேட். இப்படி ரொட்டேட் ஆகும் போது தான் நமக்கு ஒரு டார்க் ப்ரொடியூஸ் ஆகுது. இந்த செட்டப் பேரு எலக்ட்ரிக் டைபோல் பேரு. எல்லா ஃபுட் ஐட்டம்ஸ்லயும் வாட்டர் மாலிக்யூல் இருக்கும். வாட்டர் மாலிக்யூல் இஸ் a permanent எலக்ட்ரிக் டைபோல். மைக்ரோவேவ் ஓவனுக்குள்ளே அதாங்க நடக்கும். மைக்ரோவேவ் ஓவனுக்குள்ள இந்த மைக்ரோவேவ் ரேடியேஷன் உள்ள இருக்கும். அந்த மைக்ரோவேவ் ரேடியேஷன் வந்து ஒரு மேக்னெட்டிக் ஒரு எலக்ட்ரிக் ஃபீல்டை கிரியேட் பண்ணும். இந்த வாட்டர் மாலிகூல்ஸ் எல்லாம் ஆல்ரெடி அந்த எலக்ட்ரிக் ஃபீல்டுக்குள்ள இருக்கிறதுனால தே வில் ஸ்டார்ட் டு ரொட்டேட். அந்த ரொட்டேட் பண்றதுனால ஒன்னோட ஒன்று பயங்கரமா கொலைட் ஆகும். ஒன்னோட ஒன்று கொலைட் ஆகும்போது they will produce heat and eventually your food will get cooked. Next time அந்த பேக்கரி கடைக்காரங்க உங்க பப்ஸை வந்து சூடு பண்ணும்போது இந்த பிசிக்ஸ் கான்செப்டை யோசிங்க.